4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. என் பேர் வடிவேலு, வயது 72. சளி தும்மலுக்கு நான் ரொம்ப அவசரப்பட்டேங்க. அது பல இடத்துல நான் மருந்து சாப்பிட்டேன், குணமாகலை. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மருந்து சாப்பிட்ட பிறகு நல்லா குணமாயிடுச்சு. இப்போ சளி தும்மல் எதுவுமே இல்லாத நல்லா இருக்கிற உடம்பு அருமை. அதெல்லாம் நிம்மதியாக தூங்குறேன் நான் நைட்டில். RJR ஹாஸ்பிட்டல்ஸோடைய யூடியூப் சேனலில் இன்னும் ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள், மருத்துவம், ஆரோக்கியம், வாழ்வியல் சார்ந்த நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் மட்டுமே இந்த சேனலில் இருக்க போது. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.